பிரைஸ் தலாட்டாமே. இந்த உலகத்துல நம்ம யாருங்க நேசிக்கிறோம்? உனக்காக என் உயிரையே கொடுப்பேன்னு சொல்லுறவனை நேசிக்கிறோமா? இல்ல என் உசுருக்கும் மேல உன்னை நேசிக்கிறேன்னு சொல்லி உனக்காக உயிரையே கொடுத்தவரை நேசிக்கிறோமா? நீதாமா என் செல்லம், என் அம்மு, என் தங்கம்னு சொல்லுறவனை நேசிக்கிறோமா? இல்ல நீ என் செல்ல பிள்ளைமா, நீ எனக்கு பிரியமானவள்னு சொல்லுறவரை நேசிக்கிறோமா? உன்னை கஷ்டப்படுத்தி உன் நம்பிக்கையை உடைச்சி உன்னை அழ வைக்கிறவனை நேசிக்கிறியா? இல்ல உன் கஷ்டப்படுகிற நேரத்திலும் நீ அழுகிற நேரத்திலும் உன் கண்ணீரை துடைக்கிறவரை நேசிக்கிறியா? என்னன்னு தெரியல, உன் ஞாபகமாகவே இருக்குன்னு சொல்லுறவனை நேசிக்கிறியா? இல்ல உண்மையில் நான் நினைவா இருக்கிறேன்னு சொல்லி இரவும் பகலும் உன்னையே நினைத்து கொண்டு இருக்கிற ஏசப்பாவை நேசிக்கிறியா? எப்பவுமே நான் உன்னை விட்டு போகவே மாட்டேன்னு சொல்லி உன் கூடவே இருந்து சின்ன சண்டை வந்த உடனே உன்னை விட்டுட்டு போகிறவனை நேசிக்கிறியா? இல்லம்மா, நீயே என்னை விட்டு போனாலும் நான் உன்னை விட்டு போக மாட்டோமான்னு சொல்லி உன் கூடவே இருக்கிற ஏசப்பாவை நேசிக்கிறியா? இந்த உலகத்துல உங்களை உண்மையா நேசிப்பதும் உண்மையா நேசிச்சு கொண்டு இருப்பதும் ஏசப்பா மட்டும்தாங்க. இயேசுவோடைய அன்புல மூழ்குங்க, ஒவ்வொரு நாளும் சந்தோஷமா இருங்க.